ஒரு அடர்ந்த காட்டுல சோட்டுன்ற ஒரு குட்டி அணில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. காட்டுல உள்ள ஒரு மரப்பொந்துல தான் அது வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சோட்டுக்கு பழங்கள்னா ரொம்ப பிடிக்கும், அதோட நட்ஸுகளும் பிடிக்கும். சோட்டு அணில் ரொம்ப சுட்டித்தனமான அணில். அது காட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சோட்டு தினமும் பல இடங்களுக்கு போய் அங்கே மரங்களில் இருக்க பழங்களையும் நட்ஸுகளையும் சாப்பிடும். அதுக்கு நட்ஸு ரொம்ப பிடிக்குன்றதுனால நிறைய மரங்களில் போய் தேடி தேடி பார்த்து சாப்பிடும். இப்படி தான் சோட்டு ஒரு நாள் ஆக்ட்ரி ஒன்றை பார்த்துச்சு. அதில் நிறைய சீட்ஸ் இருக்கிறத பார்த்து அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சீட்ஸ் நிறைய கீழே விழுந்துருந்துச்சு. அதை எடுக்க சோட்டு போணுச்சு. அப்பதான் அங்கே ஒரு சின்ன செடி முளைச்சிருக்கத பார்த்துச்சு. சோட்டுவுக்கு இது என்ன செடின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. அந்த சின்ன செடியவே சோட்டு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. நிறைய சீட்ஸ் கிடைச்சதுனால சோட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதோட வீட்டில் கொண்டு போய் எல்லா சீட்ஸையும் வச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்படியே அடுத்த நாளும் விடிஞ்சது. சோட்டுவுக்கு அந்த செடி என்ன செடியா இருக்கும்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனால அந்த இடத்துல போய் பார்த்துச்சு. அந்த செடி இப்போ கொஞ்சம் வளர்ந்து இருந்துச்சு. ஆனாலும் அது என்ன செடின்னு சோட்டுவுக்கு தெரியல. மறுநாளும் விடிஞ்சது. சோட்டு அந்த செடியை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலா போனுச்சு. அங்க ஒரு அழகான சூரியகாந்தி பூ பூத்திருந்தது. சோட்டு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது கூட எப்படியாவது ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைச்சது. அன்னையிலிருந்து சோட்டு தினமும் ஒரு நாளாவது போய் அந்த சூரியகாந்தி பூவை பார்க்கும். சோட்டு, நம்ம 2 பேரும் சிறந்த நண்பர்களா எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு அந்த சூரியகாந்தியும் ஆசைப்பட்டுச்சு. சோட்டுவும் அதை தான் நினைச்சிச்சு. அதை போலவே 2 பேருமே ரொம்ப சிறந்த நண்பர்களா இருந்தாங்க. எப்போதும் போல சோட்டு சூரியகாந்தி பூவை பார்க்க போனுச்சு. ஆனா அங்க சூரியகாந்தி பூ அழுதுட்டு இருந்துச்சு. உடனே சோட்டு, ஏன் சூரியகாந்தி பூவே நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. சோட்டு, பாத்தியா, இந்த காடே ரொம்ப வறட்சியா இருக்கு. எனக்கு தண்ணியே இல்லை. தண்ணி இல்லைன்னா நான் சீக்கிரமாவே செத்துடுவேன் அப்படின்னு அந்த சூரியகாந்தி சோட்டு கிட்ட சொன்னிச்சு. சோட்டு உடனே அந்த பூச்செடிக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்காக பக்கத்துல உள்ள ஆத்துக்கு போனுச்சு. அங்கே ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு அந்த பூச்செடியை பார்க்க வேகமா வந்துச்சு. கொண்டு வந்த தண்ணிய அந்த செடிக்கு ஊத்துனுச்சு. அப்புறம் தான் அந்த செடிக்கு நிம்மதியாவே இருந்துச்சு. சோட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னிச்சு. சோட்டு, நீ செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு அந்த செடி சொன்னிச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போலவே சோட்டு நம்ம செடியை பார்க்க போனுச்சு. சோட்டு, உனக்காக என்னோட சீட் தரேன், சாப்பிடு அப்படின்னு சூரியகாந்தி பூ சோட்டுக்கு சீட் கொடுத்துச்சு. சோட்டுவும் அந்த சீட்ஸை ஆசையா வாங்கிட்டு போய் ஒரு மரத்தடியில வச்சு சாப்பிட்டுச்சு. அதே மாதிரி தினமும் அந்த சூரியகாந்தி பூ நம்ம சோட்டுவுக்கு சீட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சது. சோட்டுவும் அந்த மரத்தடிக்கு எடுத்துட்டு போய் அந்த சீட்ஸை சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் காட்டுல பயங்கரமான இடி மின்னலோட மழை பெஞ்சிச்சு. அந்த மழை 3 நாள் வரைக்கும் பெஞ்சுது. யாராலையுமே வெளியில வர முடியல. காட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் இடி மின்னல் மழைன்னு 3 நாள் எல்லாருமே தத்தளிச்சு போயிட்டாங்க. மழை விட்டதுக்கு அப்புறம் சோட்டு வெளியே வந்து வேகமா ஓடி போய் சூரியகாந்தி பூவை பார்த்துச்சு.
அங்கே போன சோட்டுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த சூரியகாந்தி செடியே மழை வெள்ளத்தால் இறந்து போய் கிடந்தது. அதை பார்த்த சோட்டு ரொம்ப அழுதது. எனக்கு இருந்த ஒரு ஃப்ரெண்டும் இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதது. அது எப்போதும் சூரியகாந்தி சீட்ஸை சாப்பிட்ற மரத்துக்கு மேலே உட்காந்து சூரியகாந்தி செடியை நினச்சி அழுதுட்டு இருந்துச்சு. அப்பதான் சோட்டு ஒரு விஷயத்த கவனிச்சது. அந்த மரத்துக்கு கீழே ஏதோ செடிகள் புதுசாக முளைச்சிருக்கிறத கவனிச்சது. சோட்டுவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது. சூரியகாந்தி செடியும் இதே மாதிரி தான் முளைச்சிருந்தது. இது என்னன்னு பார்க்கலான்னு சோட்டு கீழே வந்து பார்த்துச்சு. சோட்டு சாப்பிட்ட சீட்ஸ்லேருந்து தவறி விழுந்த சீட்ஸ்லாம் முளைச்சிருந்தது சூரியகாந்தி செடியா. அதை பார்த்த சோட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சில நாள்களுக்கு அப்புறம் மறுபடியும் சோட்டு அந்த இடத்துக்கு அந்த செடிகளை பார்க்க வந்துச்சு. அந்த செடிகளில் அழகழகான பூக்களாக சூரியகாந்தி பூ பூத்திருந்தது. இந்த பூக்களை பார்க்கும்போது இழந்த தன்னோட நண்பன் மறுபடியும் கிடைச்ச மாதிரி நம்ம சோட்டுவுக்கு தோணுச்சு. சூரியகாந்திக்கும் சோட்டுவுக்கும் உள்ள நட்பு மறுபடியும் தொடர்ந்துச்சு.